ஓம் ஸ்ரீ மகாசம்மோகின்யே நமக. ஓம் ஸ்ரீ தேவியே நமக. சுந்தரியே நமக. புவனேஸ்வரியே நமக. ஏகாசரியே நமக. மகாமந்தரியே நமக. ஏகாங்காய நமக. ஏகரூபாயே நமக. மகாரூபாயே நமக. சூடசூத்மரூபிண்யே நமக. பிந்துரூபாயே நமக. சங்கரமஜயவர்தன்யே நமக. மனோன்மண்யே நமக. பராசக்தியே நமக. ஆபசக்தியே நமக. தயாரூபாயே நமக. வைஷ்ணவியே நமக. பத்ரகாளியே நமக. பக்தபிரியாயே நமக. மகாகோராயே நமக. ஆதிபிரம்மாதிகாரிண்யே நமக. சிவரூபாயே நமக. விஷ்ணுரூபாயே நமக. சூக்ஷ்மரூபாயே நமக. சுகபகாயே நமக. புராண்யே நமக. பூர்ணரூபாயே நமக. பவித்ராயே நமக. பத்மதாரிண்யே நமக. அனந்தசக்தியே நமக. ஆத்மசக்தியே நமக. ஆதிவராயே நமக. வார்த்தாளியே நமக. வராகமிக்கே நமக. அந்தின்யே நமக. அருந்தின்யே நமக. ஜம்பின்யே நமக. ஸ்தம்பின்யே நமக. மோகின்யே நமக. துஷ்டசம்மனகாரிண்யே நமக. வாசியகாரியே நமக. ஜம்பீஜாயே நமக. க்ளௌம் சக்தியே நமக. ஸ்வர்ணாம்போர்கமத்யஸ்தாயே நமக. இந்திரநிலமாவாயே நமக. விஸ்வமாத்ரே நமக. சந்திர சூர்யாகலேசனாயே நமக. குணதிருவிய வேதகாயே நமக. திருத்தாயே நமக. திரிபுராதேவியே நமக. சிம்ஹாசனஸ்தாயே நமக.